Hi friends, welcome back to my channel Calvin Home. இன்னைக்கு நம்ம சேனல்ல அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். கிளாஸ்மேட் நோட்ல நம்ம ஆர்டர் பண்ணியிருந்த கஸ்டமைஸ்டு நோட் வந்து கொரியர் வந்துருச்சு. 8 to 9 ஒர்க்கிங் டேஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 4 டேஸ்லேயே வந்துட்டு கொரியர் வந்துருச்சு. 26th அன்னைக்கு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். 30 அன்னைக்கே வந்து கொரியர் வந்துருச்சு. வாங்க அன்பாக்சிங் பண்ணி நம்மளோட கஸ்டமைஸ்டு நோட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பேக்கேஜிங் ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஒரு சின்ன டேமேஜ் கூட இல்லை. பேக்கேஜிங் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்ததாக இந்த கவரையும் ஓப்பன் பண்ணி நம்மளோட கஸ்டமைஸ்டு ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம அப்லோட் பண்ணியிருந்த பிக்சர்ஸ் அப்படியே வந்துட்டு நமக்கு பிரிண்ட் ஆகி வந்திருக்கு. ஒரு சின்ன சேஞ்ச் கூட இல்லை. நான் எடிட் பண்ண பிக்சர் மட்டும் எடிட் ஆகி வந்திருக்கு. மீதி எதுவுமே நான் எடிட் பண்ணல. ஸோ வந்து இதெல்லாமே அப்படியே வந்திருக்கு. ஆனாலுமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கஸ்டமைஸ்டு நோட் புக்கோட அன்பாக்சிங் பார்த்தாச்சு. பேப்பர் குவாலிட்டிலேருந்து பிக்சர் குவாலிட்டி வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த நோட் புக் ஆர்டர் பண்ணது ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இந்த நோட் புக் வந்து என்னோடய பையனோட பர்த்டேக்கு அவனுக்கு கிஃப்ட் பண்ணலான்னு தான் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இந்த நோட்டெல்லாம் அகைன் அதே பாக்ஸில் வச்சுட்டு நான் கிஃப்ட் ராப்பர் மட்டும் பண்ணிவிட்டு அவனோட பர்த்டேக்கு இதை நான் கிஃப்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கும் இந்த கஸ்டமைஸ்டு நோட் புக் பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி பாருங்கள். எங்களோட சேனல், எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.